வணக்கம் அனைவருக்கும். நாம காலையில எழும்பிய நேரத்தில இருந்து ஆபீஸுக்கு போகும் வரைக்கும், இல்லைனா நாம வேலை செய்கிற இடத்துக்கு போகும் வரைக்கும் எந்தெந்த செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், அந்த எல்லாமே சிங்கள பேச்சு மொழியிலும் எழுத்து மொழியிலும் எப்படி வருது, அதுக்கு சம்பந்தப்பட்ட 15 வசனங்களை தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். முதலாவது வசனம், நான் காலை 6 மணிக்கு எழும்பினேன். இது எப்படி பேச்சு மொழியில வருது? මං උදේ 6ට නැගිට්ටා. මං උදේ 6ට නැගිට්ටා. இல்லைனா මම උදේ 6ට නැගිට්ටා. சரி, இது எப்படி எழுத்து மொழியில வரணும்? මම උදෑසන 6 පැයට අවදි උනේමි. මම උදෑසන 6 පැයට අවදි උනේමි. அடுத்த வசனம், பல் துலக்கி முகம் கழுவினேன். பல் துலக்கி முகம் கழுவினேன். பேச்சு மொழியில் எப்படி வருது? දත් මැදලා මූණ හේදුවා. දත් මැදලා මූණ හේදුවා. எழுத்து மொழியில் எப்படி வருது? දත් මැද මුහුණ සේදුවෙමි. දත් මැද මුහුණ සේදුවෙමි. அடுத்த வசனம், புதிய ஆடையை அணிந்தேன். பேச்சு மொழியில் எப்படி வருது? මම අලුත් ඇඳුමක් ඇන්දා. මම අලුත් ඇඳුමක් ඇන්දා. මං අලුත් ඇඳුමක් ඇන්දා කියලා කියන්න පුළුවන්. எப்படி அது எழுத்து மொழியில வருது? මම නව ඇඳුමකින් සැරසුනෙමි. මම නව ඇඳුමකින් සැරසුනෙමි. அடுத்த வசனம் பார்ப்போம் நாம. கடவுளை வணங்கினேன். இது பேச்சு மொழியில எப்படி வருது? දෙවියන් වැන්දා. இல்லைனா දෙවියන්ට වැන්දா. දෙවියන් වැන්දா, දෙවියන්ට වැන්දா. எப்படி வருது? දෙවියන් වන්දනා කළෙමි. දෙවියන් වන්දනා කළෙමි. அடுத்த வசனம், தேநீர் குடித்தேன். தேபியுவா. பேச்சு மொழியில தேபியுவா. எழுத்து மொழியில எப்படி வருது? தே பானைய கலமி. தே பானைய கலமி. அடுத்த வசனம், காலை உணவை உண்டேன். உதேட்ட கேவா. பேச்சு மொழியில எப்படி? உதேட்ட கேவா. இவனத்தான் உதே கேம கேவா. சரி, இது எப்படி எழுத்து மொழியில் வரணும்? உதேசன ஆஹாரய கத்திமி. உதேசன ஆஹாரய கத்திமி. அடுத்த வசனம், பெற்றோரை வணங்கினேன். பேச்சு மொழியில் எப்படி வருது? அம்மட்டை தாத்தட்டை வெந்தா. அம்மட்டை தாத்தட்டை வெந்தா. எழுத்து மொழியில் எப்படி வருது? மௌப்பியன் வந்தனா கலமி. மௌப்பியன் வந்தனா கலமி. அடுத்த வசனம், 7 மணிக்கு வீட்டிலிருந்து வெளியேறினேன். பேச்சு மொழியில் எப்படி வருது? හතට ගෙදරින් එළියට බැස්සා. හතට ගෙදරින් එළියට බැස්සා. එහෙම නැත්නම් හතට ගෙදරින් පිටත් වුණා. எப்படி இது எழுத்து மொழியில வருது? හතේ පැයට නිවසෙන් පිටත් උනේමි. හතේ පැයට නිවසෙන් පිටත් උනේමි. அடுத்த வசனம், பேருந்து தரிப்பிடத்துக்கு சென்றேன். பேருந்து தரிப்பிடத்துக்கு சென்றேன். பஸ் වලට එකට ගියා. பேச்சு மொழியில் எப்படி வருது? பஸ் වලට එකට ගියා. இல்லைனா பஸ் நவத்தன தனට ගියා. இது எப்படி எழுத்து மொழியில் வருது? பஸ் නැවතුම් පොළ වෙත ගියෙමි. பஸ் නැවතුම් පොළ වෙත ගියෙමි. அடுத்த வசனம், பேருந்தில் ஏறி அமர்ந்தேன். பேச்சு மொழியில வந்து பஸ் එකට නැගලා ඉඳගත්තා. பஸ் එකට නැගලා ඉඳගත්තා. எழுத்து மொழியில எப்படி வருது? பஸ் රථයට ගොඩ වී අසුන් ගත්තෙමි. பஸ் රථයට ගොඩ වී අසුන් ගත්තෙමි. பஸ் ரථයට නැග அசுன் கத்தெமி அப்படின்னும் எழுதலாம். அடுத்த வசனம், பயணச்சீட்டு ஒன்றை வாங்கினேன்.
பேச்சு மொழியில டிக்கெட் கத்தா, டிக்கெட் கத்தா. எழுத்து மொழியில எப்படி வருது? பிரவேச பத்ரயாக் மிலதி கத்திமி, பிரவேச பத்ரயாக் மிலதி கத்திமி. அடுத்த வசனம் வந்து பேருந்து எனக்கு தேவையான இடத்தை அடைந்தது. எப்படி பேச்சு மொழியில வருது? பஸ் එක මට ඕන තැනට ආවා, பஸ் එක මට ඕන තැනට ආවා. இது எப்படி நாம எழுத்து மொழியில எழுதணும்? பஸ் රථය මාහට අවශ්‍ය ස්ථානයට ළඟා විය, பஸ் රථය මාහට අවශ්‍ය ස්ථානයට ළඟා විය. அடுத்த வசனம் வந்து நான் பஸ்ஸில் இருந்து இறங்கினேன். பேச்சு மொழியில எப்படி வருது? மம் பஸ்ஸுக்கும் பெஸ்ஸா, மம் பஸ்ஸுக்கும் பெஸ்ஸா. எழுத்து மொழியில எப்படி வருது? மம பஸ் ரத்தையின் பெஸ்ஸிமி, மம பஸ் ரத்தையின் பெஸ்ஸிமி. அடுத்த வசனம் அங்கிருந்து காரியாலயத்திற்கு சிறிது தூரம் உள்ளது. பேச்சு மொழியில எப்படி வருது? එතන ඉඳලා ඔෆිස් එකට ටික දුරක් තියෙනවා. එතන ඉඳලා ඔෆිස් එකට ටික දුරක් තියෙනවා. எப்படி அது எழுத்து மொழியில வருது? එතෙන් සිට කාර්යාලයට ස්වල්ප දුරක් ඇත, එතෙන් සිට කාර්යාලයට ස්වල්ප දුරක් ඇත. அடுத்த வசனம் வந்து நான் காரியாலயத்திற்கு நடந்து சென்றேன். எப்படி பேச்சு மொழியில வருது? මම ඔෆිස් එකට පයින් ගියා, මම ඔෆිස් එකට පයින් ගියා. எப்படி எழுத்து மொழியில வருது? මම කාර්යාලය වෙත පාගමනින් ගමන් කළෙමි, මම කාර්යාලය වෙත පාගමනිன் கமன் கலெமி. நீங்க ஸ்கூல் பிள்ளை என்றா காரியாலயம் என்ற சொல்லுக்கு பதிலா பாடசாலை என்ற சொல்ல போட்டு உங்களால் பயன்படுத்த இயலுமா இருக்கும்.